Hi friends, welcome to Sathya Cooking and Vlogs. Hi friends, வணக்கம். இன்னைக்கு வீடியோல என்ன ரெசிபி பார்க்க போறேன்னா குக் வித் கோமாலில மாஸ்டர் பாபா பாஸ்கர் செஞ்சு காட்டின பிலிப்பைன்ஸ் பழைய சோறு பனை வெல்லம் ரெசிபி தாங்க பார்க்க போறோம். அதோட ஒரிஜினல் நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா புலுட் ஸ்வீட் ரைஸ் கேக்குன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது தாய்லாந்து, பிலிப்பைன்ஸ் இங்கெல்லாம் ரொம்ப ஃபேமஸான ஸ்வீட் ரெசிபிங்க. இது வந்து புலுட் ரைஸ்ல பண்றதுனால தான் இதுக்கு இந்த பேருங்க. அந்த ரைஸ் ஸ்டிக்கியாக இருக்கும். GLUTINOUS ரைஸ்ன்னு சொல்லிட்டு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. ஸோ அந்த ரைஸ் யூஸ் பண்ணி தான் இந்த ரெசிபி பண்ணுவாங்க. நம்ம வந்து அந்த ரைஸ் வந்து இப்போ இல்லாதனால நம்ம பாஸ்மதி ரைஸ் யூஸ் பண்ணி இந்த ரெசிபி எப்படி பண்ணுதுன்னு பார்க்கலாம். நான் 1 கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு குக்கர் வச்சுட்டு அதில் 1 கப் அளவுக்கு மில்க் ஆட் பண்ணிக்கிறேன். 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. ஸோ 1:3 ரேஷியோவில் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ ரைஸை வாஷ் பண்ணி நான் இதில் சேர்த்துக்கிறேன். மில்கில் இந்த பாஸ்மதி ரைஸ் நீங்கள் பாயில் பண்ணும் போது அது ஸ்டிக்கியாக வரும். ஸோ அதனால தான் நான் வந்து பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 விசில் இதை மூடி போட்டு விட்டுடலாம். ரைஸ் குக் ஆகிறதுக்குள்ளே நம்ம ஜாகரியை கரைச்சி எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி பனை வெல்லம் எடுத்திருக்கேன். ஸோ அது ஒரு பேனில் ஆட் பண்ணிக்கிறேன். 1 கப் அளவுக்கு பனை வெல்லம் எடுத்திருக்கேன். 1 கப் ரைஸ்க்கு 1 கப் அளவுக்கு பனை வெல்லம் வந்து கரெக்டாக இருக்கும். இதில் 1 கப் அளவுக்கு வாட்டர் சேர்த்து நம்ம இதை கரைச்சிக்க போகிறோம். ஜஸ்ட் இது மெல்ட் ஆனால் மட்டும் போதும். எந்த பாகுபதம்லாம் இதுக்கு தேவை கிடையாது. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மெல்ட் ஆகிடுச்சுங்க. இதை நான் ஒரு வேறு பாத்திரத்தில் வந்து நான் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிறேன். ஏன்னா வந்து டஸ்ட் இருக்கும் கண்டிப்பாக. அதனால் ஃபில்டர் பண்ணி திரும்ப ஒரு பேன் வச்சுட்டு நான் அதில் கரைச்சி வச்சுருந்த அந்த ஜாகரியை நான் ஆட் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் வந்து முக்கியமான ஸ்டெப் என்னென்னா நம்ம கோகனட் மில்க் ஆட் பண்ண போகிறோம். நான் 1.5 கப் அளவுக்கு கோகனட் மில்கை வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ கோகனட் மில்க் சேர்த்து பண்ணுறதுனால இதோட டேஸ்ட் வந்து இன்னும் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும் நமக்கு. இது கொஞ்சம் திக்காக ஆகட்டும், கொதிக்கட்டும். இப்போ ரைஸும் நம்மளுக்கு நல்லா பாயில் ஆகிடுச்சு பாருங்கள். நம்ம வந்து நார்மலாக ஸ்வீட் பொங்கல் செய்வோம் இல்லைங்களா, அதுக்கு ரொம்ப சாஃப்டாக நம்ம குழஞ்சி ரைஸை வேக வைப்போம். ஆனால் இதுக்கு அந்த மாதிரி வேக வைக்க தேவையில்லைங்க. இந்த மாதிரி ஒன்றும் பாதியாக இருந்தால் போதும். பாருங்கள், ஸ்டிக்கியாக ஜஸ்ட் இப்படி இருக்கணும். ஒன்றோட ஒன்று ஒட்டி இருக்கணும். ரொம்ப குழைவாக ஆகணும்னு தேவை கிடையாது. இதுவும் நல்லா கொதிச்சிடுச்சுங்க. இப்போ இதில் பாயில் பண்ண ரைஸை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ஒன்றோட ஒன்று நல்லா மர்ஜ் ஆகிற வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் ரைஸாக தெரியணும். ஸோ ஸ்வீட் பொங்கல் செய்யும் போது அதில் நம்ம கோகனட் மில்கெல்லாம் ஆட் பண்ண மாட்டோம். இதில் வந்து கோகனட் மில்கெல்லாம் ஆட் பண்ணி செய்யறதுனால டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கீ ஆட் பண்ணிக்கிறேன் ஃபைனலாக. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா திக்காகிற வரைக்கும் இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ரெடி ஆகிடுச்சுங்க. நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நான் ஒரு டிஃபன் பாக்ஸ் எடுத்திருக்கேன். அதில் வந்து நம்ம ரெடி பண்ண அந்த ரைஸை வந்து ஆட் பண்ணிக்கிறோம். இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் நீங்கள் எடுத்துக்கோங்க டிஃபன் பாக்ஸை. நம்ம வந்து இதை வந்து கேக் டைப்பில் கட் பண்ணி எடுக்க போகிறோம். அதனால் இந்த மாதிரி பாக்ஸ் எடுத்திங்கன்னா தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இதெல்லாம் ஈவனாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம் ஒரு ஸ்பூன் வச்சு. ஃபுல்லாக ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இது ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்படியே விட்டுடுங்க. அப்போ தான் நல்லா செட் ஆகும். நம்ம அதுக்குள்ளார கேரமலைஸ் சாஸ் வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஒரு பேன் வச்சுட்டு அதில் 6 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா சுகர் நமக்கு மெல்ட் ஆகி கேரமலைஸ் ஆகும். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க. பாருங்கள், இப்போ சுகர் கரைஞ்சி வருது. இன்னும் கொஞ்சம் கலர் வரட்டும்.
இது கரெக்டாக இருக்கும். இதில் நான் 1/4 டம்ளர் அளவு மட்டும் நான் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும் கேரமல் சாஸ். ரொம்ப திக்காக இருக்கக்கூடாதுங்க, கொஞ்சம் செமி லிக்விட் டைப்பில் இருக்கணும். இப்போ இந்த ரைஸ் மேலே கேரமல் சாஸை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாங்க. இது ஒரு 1/2 ஹவருக்கு நீங்கள் அப்படியே வெளியே வச்சாலும் சரி, இல்லை ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தாலும் சரிங்க. அது செட் ஆகணும் கொஞ்சம், அப்போ தான் நம்மளுக்கு கட் பண்ணி எடுக்க கரெக்டாக இருக்கும். இப்போ கட் பண்ணிக்கலாம். நம்ம கேக் டைப்பில் வந்து நம்ம பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ரெசிபி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. நார்மல் ஸ்வீட் பொங்கல் மாதிரி இருக்காது. இதில் நம்ம கேரமல் சாஸ் எல்லாம் ஆட் பண்ணுறதுனால இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். பார்க்கவே டெம்ப்டிங்காக இருக்குங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்தது. பாருங்க எவ்வளோ ஜூஸியாக இருக்குன்னு சொல்லிட்டு. மேலே கேரமலைஸ் சாஸ், கீழே ரைஸ் கேக். நீங்களும் இந்த புல்லுட் ஸ்வீட் ரைஸ் கேக்கை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபை ஆகும்.